பொறுமையாக சரி, மேலே மிஷின் உட்காந்துருக்கு பொறுமையாக.
மிஷினு. வராது மட்டும் நினைக்காத. ஒரு செரா பட்டுச்சுன்னு எடுத்துகிட்டு வந்துடும் வெளியே. இடுப்பு அப்படியே கட் பண்ணி விட்ருங்க. இல்லை கவர் சென்டர் பண்ணி விடும் மிஷினில். கவர் அந்தாண்ட போகணும். ரேஸ் பண்ணு ரேஸ் பண்ணு. மேலே ஏற்றிக்கா மேலே ஏற்றிக்கா. சரியா நின்னுங்க ஃபஸ்ட்டு. இல்லை வாங்கிக்க தம்பி. அடியில் போட இந்தாண்டு வா. வெளியே வா வெளியே வா வெளியே வா. வீட்டு போய் தூரம் எடுத்துகிட்டு போயிரு. அதே கவத்தி போடு. 8 வரைக்கும்